think I have given the live. I will save it in the list also. Let me start today. Bhagavan udiya arulala. இதுல தான் ஓடுது. எல்லாத்துக்கும் போல நானே லேட் ஆயிட்டேன். பதிமூன்றாவது அத்தியாயம். முப்பதாவது ஸ்லோகம். எல்லாரும் மியூட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் நாய்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். I will not mute anyone, so that நீங்களே unmute பண்ணி வாசிச்சுக்கலாம். Thank you very much. Yes, I will do the தியான ஸ்லோகம் பண்ணிட்டு we will go. இன்னொன்னு நரசிம்ம கவச்சம் பண்ணுங்க. That only gave me instant energy. நரசிம்ம கவச்சம். Okay, Mataji. Yes. For all your health problems, do நரசிம்ம கவச்சம். Mataji, நான் நரசிம்ம கராவலம் சொல்லுங்க Mataji. Okay, நரசிம்ம கவச்சம் ஸ்தோத்திரம். If you want, I will share it. The கராவலம் வந்து இந்த கஷ்டத்துல இருந்தெல்லாம் எப்படி வர்றது? கைய கொடு நரசிம்மா, என் கைய. எஸ், எப்பவுமே நம்ம கஷ்டத்தை வந்து தவிர்க்க முடியாது இல்லையா? இட்ஸ் a part of life. ஆனா பேலன்ஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு ஆன அந்த மன உறுதியை கொடுக்கணும்ட்டு பகவான்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. எஸ், அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் நாம இல்ல இருக்கட்டும். நான் ஒன்லி ஸ்லோகம் ஒரு வாட்டி சொல்லிடுறேன் மாதாஜி, அதுக்கப்புறம் நீங்களே எல்லாரும் வாசிங்க. ஓகே, only slogam I will recite actually. I will do first prayers and then we will start. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna. Thank you Prabhuji. Thank you. Om Namo Bhagavate. I think all mute pannikonga. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Sri Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet. Shrinvatham Swakatha Krishna Punya Shravana Kirtanaha Pradayantostyo Abdhrani Vibhunoti Sruhutsatam Nashta Preshva Abdareshu Nityam Bhagavada Sevaya Bhavatya Uttama Sloke Bhaktit Bhavati Naistiki. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshurun Militam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandigam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute. Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shiva Sadi Gaura Bhakta Vrinda. Om Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Srila Prabhupada ki jai. So padam 30 padim prayantham shubhalasya putrihi padivrittha sanujagama satvihi himalayam nyasta dhanda praharsham manashvinam ivasat sampraharaha. Yes. Hare Krishna Mataji. Okay, எல்லாரையும் ஒரு வாட்டி நானே சும்மா மியூட் பண்ணிடுறேன்.
ஸோ யூ கேன் அன்மியூட். ஸோ யார் அன்மியூட் பண்றீங்களோ வாசிக்கிறீங்களோ முடிச்சுட்டு நீங்களே மியூட் பண்ணிக்கோங்க. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. எஸ் எஸ். எப்படி நீங்க முதல்ல இருந்து நீங்க வாசிக்கிறீங்களா? ஐ திங்க். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதிம் பிரயாந்தம் சுபலஸ்ய புத்ரி பதிவ்ரதா சானுஜகாம சாத்வி ஹிமாலயம் ஜஸ்ததண்ட பிரஹர்ஷம் மனஸ்வினாம் இவ சத்சம் பிரஹாரக. பதிம் அவளது கணவன், பிரயாந்தம் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது, சுபலராஜனின் புத்ரி தகுதியுள்ள மகள், பதிவிரதா பதிவிரதை, ச மேலும் அனுஜ காம பின்தொடர்ந்தாள், சாத்வி சிறந்த குணவதி, ஹிமாலயம் இமயமலையை நோக்கி, ஜஸ்த தண்ட துறவியின் தண்டத்தை ஏற்றவர், பிரகர்ஷம் மகிழ்ச்சிக்குரிய பொருள், மனஸ்வினாம் சிறந்த வீரர்களின், இவ போல், சத் நியாயமான, சம்பிரகார நல்ல சவுக்கடி. மொழிபெயர்ப்பு. கந்தகர் அல்லது காந்தார் தேசத்து சுபலராஜனின் மகளும் சிறந்த குணவதியும் பதிவிரதியுமான காந்தாரி தம் கணவர் இமயமலையை நோக்கி செல்வதைக் கண்டு அவரை பின்தொடர்ந்தாள். வீரர்களுக்கு சூரர்களான எதிரிகளின் சாட்டையடி எப்படி மகிழ்ச்சி அளிக்குமோ அப்படி துறவு வாழ்வை ஏற்றவர்களுக்கு இமாலயம் மகிழ்ச்சியை அளிக்கும். பொருளுரை. சுபலராஜனின் மகளும் திருதராஷ்டிரின் மனைவியுமான காந்தாரி தம் கணவரிடம் பற்று கொண்ட மிகச் சிறந்த பதிவிரதை ஆவாள். வேத நாகரிகத்தின் சரித்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பல பதிவிரதைகளுள் காந்தாரியும் ஒருத்தியாவாள். லட்சுமி தேவியான சீதையும் ஒரு சிறந்த அரச குமாரிதான். ஆனால் தன் கணவரான பகவான் ராமச்சந்திரரை பின்தொடர்ந்து அவள் வனம் சென்றாள். அதை போலவே காந்தாரி ஒரு பெண் என்பதால் அவள் மாளிகையிலேயே அல்லது தன் தந்தையின் வீட்டிலேயே இருந்திருக்கலாம். ஆனால் சிறந்த குணவதியும் பதிவிரதியுமான அவள் தன் கணவரை பின்தொடர்ந்து வனம் சென்றாள். திருதராஷ்டிரருக்கு துறவு வாழ்வை பற்றிய உபதேசங்களை விதுரர் அளித்த பொழுது காந்தாரியும் தம் கணவருடன் இருந்தார். ஆனால் போர்க்களத்தில் எல்லா அபாயங்களையும் சந்திக்க தயாராக இருக்கும் மாவீரனை போல் திருதராஷ்டிரர் அச்சமயத்தில் முடிவான நோக்கம் கொண்டிருந்ததால் தன்னை பின்தொடரும்படி காந்தாரியிடம் அவர் கூறவில்லை. இனிமேலும் அவர் மனைவியிடமும் உறவினர்களிடமும் பற்று கொண்டவராக இல்லை. திருதராஷ்டிரர் தனியாக செல்ல முடிவு செய்தார். ஆனால் பதிவிரதையான காந்தாரியும் கடைசி வரை அவரையே பின்தொடர்வது என தீர்மானித்தார். திருதராஷ்டிரர் வனப்பிரஸ்த வாழ்வை ஏற்றார். இந்நிலையில் மனைவி உடன் இருந்து கணவருக்கு தொண்டு செய்ய அனுமதிக்கப்படுகிறாள். ஆனால் கணவர் சந்நியாச வாழ்வை ஏற்ற பின் அவருடன் வாழ அவள் அனுமதிக்கப்படுவது இல்லை. சமூக வழக்கப்படி சன்னியாசி ஒருவர் இறந்துவிட்டவராக கருதப்படுகிறார். எனவே மனைவி தன் முன்னாள் கணவருடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளாமல் ஒரு விதவையாக வாழ வேண்டும். திருதராஷ்டிர விசுவாசமுள்ள மனைவி உடன் வருவதை ஆட்சேபிக்கவில்லை. துறவு வாழ்வுக்கு அடையாளமாக சன்னியாசி ஒருவர் ஒரு தண்டத்தை ஏற்றுக்கொள்கிறார். இருவகை சன்னியாசிகள் உள்ளனர். ஸ்ரீபாத சங்கராச்சாரியரை தலைமையாக கொண்டு மாயாவாத தத்துவத்தை பின்பற்றுபவர்கள் ஏகதண்டம் எனப்படும் ஒரு தண்டத்தை ஏற்கின்றனர். ஆனால் வைஷ்ணவ தத்துவத்தை பின்பற்றுபவர்கள் திரிதண்டம் எனப்படும் 3 இணைந்த தண்டங்களை ஏற்கின்றனர். மாயாவாதி சன்னியாசி மாயாவாத தத்துவவாதிகளில் இருந்து வேறுபட்டவர்கள் என்பதை உணர்த்துவதற்காக திரிதண்ட சுவாமிகள் என்றும் அல்லது இன்னும் தெளிவாக திரிதண்டி சுவாமிகள் சுவாமிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஏகதண்டி சுவாமிகள் பெரும்பாலும் இமாலயத்தில் தான் காணப்படுகின்றனர். ஆனால் வைஷ்ணவ சன்னியாசிகள் பிருந்தாவனத்திலும் பூரியிலும் அதிக விருப்பம் கொண்டுள்ளனர். வைஷ்ணவ சன்னியாசிகள் நவரோத்தமர்கள் ஆவர். ஆனால் மாயாவதி சன்னியாசிகளோ தீரர்கள் ஆவர். திருதராஷ்டிர மகாராஜர் வீரர்களின் நிலையை ஏற்கும்படி அறிவுறுத்தப்பட்டார். ஏனெனில் அந்த நிலையில் நரோத்தமரின் நிலைக்கு உயர்வது அவருக்கு கஷ்டமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது.
சோ ஒரு வாழ்நிலையில் ஒரு உயிர் வாழி இந்த சம்பந்தங்களை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த வர்ணாசிரம தர்மத்தை எவ்வாறு அவனுக்கு கடைபிடிக்க முடியும் என்பதை நாம இங்கேயும் ஒரு உதாரணமாக பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரருடைய வாழ்க்கையை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்கலாம். சோ சுபாலரனுடைய கன்னிகை தான் காந்தாரி. அவள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பதிவிரதைகள். சோ லைக் வேற ஏதாவது பாத்தீங்கன்னா நம்ம சீதா விராட்டி மாதிரி இந்த மாதிரியான இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களும் அந்த மாதிரி ஒரு அந்த அந்த வகையை வந்தவர்கள் தான். சோ தன்னுடைய கணவன் பார்க்காத இந்த உலகத்தை தான் பார்க்க அவசியம் இல்லை என்று தன் கண்ணையே அவள் வந்து கட்டிக்கொண்டாள். சோ வாழ்நாள் எல்லாம் அந்த கண்களை கட்டிக்கொண்டே தன் கணவனுடன் அவளுடைய வாழ்க்கை பிரயாணத்தை மேற்கொண்டாள். அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் உடையவள் காந்தாரி ஆக்சுவலி. சோ காந்தார தேசத்து அரசன் சோ பதிம் பிரயாந்தம் சுலபஸ்ய புத்ரிஹி பதிவிருதா சானுஜகாமக சாத்விஹி இமாலயம் ஞாஸ்த தண்ட பிரஹர்ஷம் மனஸ்வினாம் இவ சத் சம்பிரஹாரக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா காந்தார தேசத்து சுபாலராஜனின் மகளும் சிறந்த குணவதியும் பதிவிரதையுமான காந்தாரி தம் கணவர் இமாலயமை நோக்கி செல்வதைக் கண்டு அவரை பின்தொடர்ந்தாள். வீரர்களுக்கும் சூரர்களான எதிரிகளின் சாட்டையேறி எப்படி பாத்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சி அளிக்குமோ, அதாவது வீர சாகசங்கள் புரியும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அங்க எதிர்த்து நின்று போர் புரியக்கூடிய அந்த தருணங்கள்ல வந்து கர்வம் என்பது வரும், அந்த பௌருஷம் என்பது அந்த வீரர்களுக்கு வரும். அதே போலதான் இந்த துறவு வாழ்வை ஏற்பவர்களுக்கும் இமாலயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகிழ்ச்சியை அளிக்கும். சோ அந்த இடத்திற்கு செல்வது என்பது மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாக இந்த ஸ்லோகத்துல வந்து கம்பேர் பண்ணி ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க. சோ இந்த வனப்பிரஸ்த நிலையை வந்து ஏற்றுக்கொள்வது வர்ணாசிரம தர்மம் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா வர்ணங்கள் என்பது 4, ஆசிரமங்கள் என்பது 4. ஒவ்வொரு உயிர் வாழியும் 4 ஆசிரமங்களை கடந்துதான் செல்ல வேண்டும். சோ அதாவது பாத்தீங்கன்னா முதல் 25 வருடங்கள் பிரம்மச்சரியம், இரண்டாவது பாத்தீங்கன்னாக்கா கிரகஸ்தன், 50லிருந்து 75 வயது வரும்பொழுது வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் வந்து சந்நியாசம். சோ அந்த இதுலதான் அந்த டிவிஷன்ல தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுவும் எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. சோ அவரும் பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரர் வந்து விதுரருடைய உபதேசத்தினால் பாத்தீங்கன்னாக்கா வனப்பிரஸ்தனாக ஆகுவதற்கு தயார்படுத்திக் கொள்கிறார். சோ ஆனா மனைவியானவள் பாத்தீங்கன்னாக்கா கணவனை வந்து பின்தொடரணும்ன்ற அந்த இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா காந்தாரியும் பாத்தீங்கன்னாக்கா டிசைட் செய்யறாங்க. அதாவது எங்க போனாலும் கணவனை பின்தொடர்ந்து செல்லணும்ன்ற அந்த இது இருக்கு. சோ வனப்பிரஸ்தனா இருக்கிற வரைக்கும் அவங்களால செல்ல முடியும். அதே 75 வயதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து சந்நியாசத்தை வாங்கி கொள்ள வேண்டிய அந்த தருணங்கள். சோ அப்படி அந்த மாதிரி சந்நியாசத்தை பெறுவதற்கு முதலில் வனப்பிரஸ்தம் என்பது மனப்பக்குவத்தை கொடுக்கக்கூடியது. சோ எடுத்த உடனே சந்நியாசத்தை மேற்கொள்வது என்பது இயலாத காரியங்கள். சோ அதனாலதான் மனப்பக்குவ நிலையை அடையணும். எப்பொழுதுமே ஒரே நாள்ல பக்குவ நிலை கண்டிப்பாக யாராலுமே அடைய முடியாது. அன்லெஸ் அதர்வைஸ் பகவானுடைய அருள் டைரக்டா அவங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருந்தா அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டுமே, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் ஆனா மட்டுமே அவங்களால அந்த சந்நியாசத்தை, அதாவது எல்லாவற்றையுமே உதறி தள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் வரும். ஆனா நம்மளா நார்மலான மனிதர்கள் எடுத்த உடனே நம்ம சந்நியாசத்தை வாங்குவது என்பது கண்டிப்பாக முடியாது. அதே நிலையை தான் இப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரம் பாத்தீங்கன்னாக்கா சரி வனப்பிரஸ்தன், அதாவது துறந்து அந்த ஏகதண்டத்தை அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வீகரிக்கின்றார். சோ இங்க மறுபடியும் வந்து ஏகதண்டம், திரிதண்டம் என்பது 3 இருக்கின்றது இல்லை. ஏகதண்டம் என்பது சிங்கிள். எதுக்குன்னாக்கா நாம அந்த பிலாசபி பேஸ்டு தான் இது, அத்வைதம் பிலாசபி. அதாவது நாம பகவானோட அத்வைதம் பிலாசபி என்ன சொல்கின்றது? சோ நம்ம ஆதிசங்கராச்சார் ஸ்ரீ சங்கராச்சாரியார்கள் அவர்கள் தலைமையில் வந்த இந்த அத்வைதம் பிலாசபி அவர் உணர்ந்த நிலை. அவர் என்ன உணர்ந்தார்? நாம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவாத்மா நித்தியமானது, இந்த உடலில் இருக்கக்கூடிய ஜீவாத்மா நித்தியமானது என்பதை அவர் வந்து உணர்ந்தார். தட் இஸ் தி ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரியலைசேஷன். அவர் தான் வந்து உணர்ந்தது. அதனாலதான் அந்த லெவல் மட்டும்தான் அவருடைய உணர்வு இருந்து அதை வந்து அவர் சொல்லிட்டு போனார். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள், சூழ்நிலைகள் எல்லாமே ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடுமையான காலகட்டங்கள். எப்படி புத்திசம் வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா
கொலைகள் என்பது பாத்தீங்கன்னாக்கா பலிகள் இருந்தது. அந்த பலிகளை எல்லாம் இமீடியட்டா ஸ்டாப் பண்ணணுன்றதுக்காக தான் பகவானுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவதாரங்களாக பாத்தீங்கன்னாக்கா புத்தர் அவதரித்தார். சோ அங்க எந்த வேத சாஸ்திரங்கள் பேஸ்ட் எதுவுமே அங்க வந்து அவர் ஃபாலோ பண்ணவே இல்லை. ஒன்லி என்ன பண்ணார், வாய் அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூன்யம் என்பது அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் சொன்னது ஒன்னே ஒண்ணு அஹிம்சை, அவ்வளவுதான். அந்த ஒரு பாலிசியிலேயே பாத்தீங்கன்னாக்கா அந்த பலிகளை வந்து அவர் வந்து குறைத்தார். சோ எந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு அவதாரம் என்பது வருகின்றதோ அங்கே வந்து அதை அட்ரஸ் பண்றதுக்காக வர்றது. அதுக்காக பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவங்க எல்லாமே ஃபாலோ பண்ணல அப்படிங்கறது வந்து நாம் அந்த நிலையை எடுத்துக்க கூடாது. சோ சுச்சுவேஷன் எதுக்காக இது வந்தது, எதனால வந்து இந்த சூழ்நிலை வந்ததுனால அந்த மனிதர் வந்து அவதரித்தார் அப்படிங்கறத வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். அதே மாதிரிதான் ஆதிசங்கராச்சாரியார் ஸ்ரீபாத அரசா ஆதிசங்கராச்சாரியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தோன்றும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா இந்த தர்மம் இந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரிலீஜன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருந்தது. அந்த சூழலுக்கு ஏற்றவாறு ஃபர்ஸ்ட் அவருடைய ரியலைசேஷன் என்னன்னாக்கா அவர் வந்து அத்வைதம் அதாவது பாத்தீங்கன்னா நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா we are all spiritual entity அப்படிங்கறது வந்து உணர்ந்தார். அவருடைய உணர்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் அந்த இதுவா வந்து பிலாசபியா தத்துவமாக அவர் வந்து கூறிவிட்டு சென்றார். இன்னொன்று இந்த பிரபஞ்சமே மாயை. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகமே மாயை. எஸ், இந்த லோகம் மாயை தான். பகவத்கீதையிலும் நாம வந்து வாசிக்கின்றோம் இல்லையா? பகவானே ஸ்வயம் சொல்கின்றார் இந்த பௌதீக லோகம் வந்து மாயை, மிருத்யு லோகம். சோ அந்த லெவல் ரியலைசேஷன் மட்டுமே அவர் வந்து சொல்லிட்டு போனார். அதனாலதான் இந்த மாயை என்று அவர் சொன்னதனால் அதற்கு தான் அவர் அந்த ஒன்லி அந்த பிலாசபி அதாவது தோன்றாத அருவத்தை பகவான் வந்து ரூபமற்றவர் அப்படிங்கிறத மட்டுமே அவங்க இன்ஸ்டான்சியேஷன் பண்ணிட்டு போனாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அத்வைதம் பிலாசபி. அப்புறம் இறந்த பிறகு நாம வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம ஜோதியில கலக்கின்றோம் என்பதை வந்து உணர்ந்து சொன்னவர்கள். சோ அந்த நிலை மட்டுமே எடுத்து சென்றதால் தான் அவர்களுக்கு நம்ம வந்து மாயாவாத தத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. சோ மாயாவாதம் என்பது வந்து தவறான வார்த்தையாக நாம எடுத்துக்கொள்ள கூடாது. சோ தே ஆர் நாட் அட் ஆல் அதாவது ஒரு அதாவது டைரக்டா நீங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா யூ மே ஃபீல் தட் ஏமாற்று கூகுள் டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணி நம்ம தமிழினுடைய அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மீக வார்த்தைகளை நாம வந்து தவறாக உபயோகப்படுத்த கூடாது. ஓகே, சோ மாயாவாதம் என்பது இந்த பிரபஞ்சம் ஒரு மாயை என்பதை ஆதிசங்கராச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா உணர்ந்து சொன்னது. சோ நாம வந்து அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ஒண்ணு. அதாவது நம்ம மேக்சிமம் இந்த ஜீவாத்மா அடையக்கூடிய நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலை அப்படிங்கறது வந்து அந்த புரிதலின் பிரகாரம் நாம எடுத்துக்கணும். ஆனா அதுக்கப்புறம் வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இதையே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய டிரான்ஸ்பர்மேஷன்ஸ்ல எடுத்துட்டு வந்துட்டாங்க. தோன்றாத அருவம் மட்டும்தான் இது. சோ நாம போய் பகவானோட கலந்துடுறோம். சோ நானும் கடவுள் நீயும் கடவுள் அப்படின்ற அந்த தவறான ஒரு புரிதல் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பரப்ப ஆரம்பிச்சிட்டதுனாலதான் அதுக்கப்புறம் பிரபுபாதருடைய இதுல இருந்தெல்லாம் இது வாசிக்கும் பொழுது நமக்கு எதற்கு அவங்களுக்கு மாயாவாதம் என்ற பெயரை வந்ததுக்கு எவ்வாறு அதை உபயோகப்படுத்தப்படுகின்றது என்பதை நாம புரிந்து கொள்கின்றோம். நாம என்னைக்குமே கடவுள் ஆக முடியாது. நாம கடவுள் இருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் அப்படிங்கறத நாம புரிந்து கொள்ளணும். பகவானுடைய ரூபமும் மாயை என்று அதையும் அந்த மாதிரி ஒரு பிலாசபியும் பின்னாடி வந்தவங்க எல்லாருமே அத்வைதத்துல வந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா they have propagated. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ராங் இது. சோ அது அந்த உணர்தல் பாத்தீங்கன்னாக்கா கரெக்டாக உணர்ந்து சொல்லிட்டு போன அதை அந்த இதமா நம்ம ஃபாலோ பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அத்வைதம் என்பதால் சிங்கிள், அதனாலதான் அவங்க ஏகதண்டம். நமது அப்படி கிடையாது, துவைதம். அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா விசிஷ்டாத்வைதம். நமக்கு எப்படின்னாக்கா நம்ம ஜீவாத்மா பரமாத்மா, அந்த ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இது உயிரும் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா ஸ்வரூபம் அப்படிங்கிற அந்த இது பாத்தீங்கன்னாக்கா அந்த மூன்று திரிதண்டத்துக்கு நம்ம திரிதண்டத்துக்கான உண்மையான விளக்கம் நான் மறுபடியும் இன்னும் டீட்டெயிலா படிச்சுட்டு உங்களுக்கு சொல்றேன். பட் we are all பாத்தீங்கன்னாக்கா லிவிங் என்டிட்டி, அதோட பரமாத்மா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜீவனுக்குள்ள இருக்க ஜீவனம் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா ஸ்வரூபம் என்று நாம உணர்ந்திருக்கின்றோம். சோ அதனாலதான் திரிதண்டம் என்பது பாத்தீங்கன்னாக்கா வைஷ்ணவத்திற்கு இருக்கிறது. இந்த ஏகதண்டம் பாத்தீங்கன்னாக்கா சைவம் அந்த இதுல பாத்தீங்கன்னா ஆதிசங்கராச்சாரியாருடைய கல்ச்சர்ல வந்தது. சோ யாரையுமே நம்ம இங்க புண்படுத்த கூடாது. எஸ்,
ஒவ்வொரு ஆச்சாரியாலும் அவர்களுடைய உணர்தலை அவர்கள் வந்து உள்ளதை உணர்ந்து அந்த ஞானத்தை பெறுவதற்கும் அவர்களுடைய தியான பயிற்சிகளால தான் முடிந்தது. சோ இன்னொன்னு என்னக்கா, அந்த அத்வைதம் பிலாசபில வந்து நம்மளால வந்து பகவானை வந்து அடைவது என்பது, சக்சஸ் அடையிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அதுக்கு நம்ம வந்து பயிற்சிகள் நிறைய செய்யணும். நம்ம மனதை கட்டுப்படுத்தணும், புலன்களை கட்டுப்படுத்தணும், இது எல்லாமே இருக்கு நமக்கு. சோ அது எல்லாமே வந்து நம்ம எல்லாராலையுமே செய்ய முடியுமா இந்த பௌதிக வாழ்க்கையில? ரொம்ப கடினமான ஒன்று. ஆனா பக்தி நம்ம எல்லாராலையுமே செய்ய முடியும் இல்லையா? பகவானுடைய ரூபத்தை மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு சிம்பிளா பக்தி பண்ண முடியும் இல்லையா? அதனால்தான் பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகத்திற்கும் ஞான யோகத்திற்கும் விட தட் இஸ் த இம்பர்சனல் வே ஆஃப் வர்ஷிப் ஆக்சுவலி. ஆனா பக்தி யோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ரூபத்தை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து we are praying the God இல்லையா? பக்தி யோகம் எல்லாவற்றையும் எந்த ஒரு யோகத்துல இருந்தாலுமே பக்தியில வந்து நாம நிலை பெற்றால் மட்டுமே நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை சேர முடியும். ஸோ வித்தவுட் பக்தி ஒன்லி கர்மஞான பாதைகளை மட்டுமே ஏற்றுக்கொண்டு, தியான பயிற்சிகளை மட்டுமே ஏற்றுக்கொண்டு, தோன்றாத அருவத்தை மட்டுமே நாம வந்து அது மட்டும்தான் பகவான் அப்படின்னு நினைச்சு கொண்டு, உருவத்தை நாம வந்து உருவமே கிடையாது அப்படின்னு நினைச்சுட்டு போகக்கூடிய அந்த ஒரு இதுல போனீங்கன்னாக்கா கண்டிப்பா மேக்சிமம் நம்ம வந்து விடுதலை அடைகின்றோம். அதே மாதிரி பகவானுடைய அந்த பிரம்ம ஜோதிர்ல போய் கலக்கின்றோம். ஆனா நம்மளுடைய எய்மே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதிர் எக்ஸ்பெக்டேஷனோட பிரம்ம ஜோதியில கலக்கணும்னு அந்த இதுல வந்து செய்யறோம் இல்லையா? பகவானுக்கு சேவை செய்யணும்ட்டு போகணும். பகவானோடயே கலந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளுடைய கண்டினியூவேஷனே இருக்காது. எங்க நிலையில இருந்தாலுமே பகவான், நான் எத்தனை ஜனனம் எடுத்தாலும் எத்தனை கோடி ஜென்மங்கள் எடுத்தாலுமே நாம பகவானுடைய சேவையில் இருக்கணும்ன்ற அந்த மனப்பக்குவம் இருக்கணும். சோ அந்த மாதிரி இதுல வர்றதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அதாவது வைஷ்ணவ இதர் கல்ட் ஆக்சுவலி. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதிர்ல இந்த வைஷ்ணவ இதுலயே கூட பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேரு ஆச்சாரியால்கள் தோன்றாத அருவமாகவே பகவானை சேவிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதனால்தான் அந்த 3 நிலைகளை பற்றி நாம இங்க வந்து படிக்கின்றோம். பகவத்கீதையில 2nd சாப்டர்ல 2nd ஸ்லோகத்திலேயே நம்ம வந்து அனாலஜி நம்ம பிரபுபாதர் ரொம்ப அற்புதமாக கொடுத்திருக்கார். சூரிய ஒளி, சூரிய வட்டம், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சூரிய கிரகம். சோ தோன்றாத அருவமாக அந்த பரபிரம்மத்தை உணர்வது, அப்சல்யூட் ட்ரூத் உணர்தல் என்பது எவ்வாறு சூரிய பிரகாசம் ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வியாபித்தால் அந்த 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 ஒரு வெளிச்சத்துல அந்த பிரகாசத்துல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வெளியில ஒரு லைட் போட்டா கூட நம்மளால அந்த லைட் எரிஞ்சின்னு இருக்கிறது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் பகவானுடைய அந்த ரூபம் எல்லா இடங்களிலுமே இருக்கின்றது என்று உணர்தல். நெக்ஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 கைகளுடைய பரமாத்மா லெவலை வந்து உணர்தல். சோ அதாவது இன்னும் நெக்ஸ்ட் அட்வான்ஸ் லெவலா மெடிடேஷன்ல போயிட்டு பகவானுடைய ரூபம் நம்ம ஹிருதயத்துல வந்து பரமாத்மா இருக்கார். அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஷீரோதகசாய் விஷ்ணுவாக அவர் இருக்கின்றார் என்று உணர்கின்றோம் இல்லையா? தட் இஸ் கால்ட் அஸ் எவ்வாறு இந்த சூரிய வட்டத்தை நம்மளால காண முடிகின்றது உத்து பார்த்தா தட் இஸ் தி நெக்ஸ்ட் லெவல். அதாவது இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் வந்து சத், உண்மை என்ன நிலையை, எஸ் பகவான் இருக்கின்றார் என்ற உணர்தல் சத்து. சத் அண்ட் சித்து, சத்து அதோட ஞானத்தை நாம விருதிக்கொள் செய்து கொள்ளுதல். உண்மையும் ஞானமும் கலந்தது அந்த பரமாத்மா ஸ்வரூபம் சத் சித் என்னும் அந்த நிலை. அதே வந்து அந்த சூரிய கிரகத்துக்குள்ளேயே வந்து சென்று விடுதல் என்பது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பகவானுடைய ரூபத்தை நாம வந்து ஆனந்த நிலை என்று அடைவது அவருடைய பர்சனல் ஃபார்ம்ல மட்டும்தான் என்பதை வந்து நாம வந்து நிறைய இடங்கள்ல 2.13 அதாவது 12 பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்வார், நான் முன்னையும் இருந்தேன், இப்பயும் இருக்கேன், இனிமேலும் வருவேன் அப்படின்னு சொல்வார். அவருடைய ரூபமும் அவரும் ஆத்ம ரூபமும் சரி உடல் ரூபமும் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் கால்ட் அஸ் அத்வைதம். அதுல 2 இருக்கின்றது, ஒன்றாக கலந்திருப்பது, இரண்டுமே வந்து நித்தியத்தன்மை அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு அத்வைதம் என்று சொல்வார்கள். அவருடைய ரூபமும் அதாவது ஆத்ம ரூபமும் உடலும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் வந்து நித்தியமானது. எப்பவுமே இருப்பாரு, இருந்தாரு, இப்பயும் இருக்காரு, இனிமேலும் வருவார் அப்படிங்கிறது. முக்காலங்களில் என்ன நடக்கின்றதோ அனைத்தையுமே அறியக்கூடியவர் அவர். அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்று நடத்தி செல்பவர். நம்மளை எல்லா படைப்பவரும் அவரே, காப்பவரும் அவரே. அதுக்கு அனிலேஷன் ஆகும் பொழுது அவருக்குள்ளே நாம் எல்லாருமே நித்திரை ரூபத்துல போய் படுத்து தூங்குறவங்களும் நாம தான் இல்லையா? அப்புறம் விழித்தெழுங்கிறோம்,
ஸோ இன்னொரு வாட்டி அவர் படைக்கும் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா வி ஆர் ஆல் அவேக்கிங் இல்லையா, தூக்கத்திலிருந்து எழுற மாதிரி எழுந்துதான் நம்மளுடைய கடமைகளை செய்கின்றோம். எவ்வாறு நைட்டு படுத்துட்ட பிறகு நம்ம வந்து இட் இஸ் லைக் அஸ் அ டெட் பாடி மாதிரி தான். நம்ம நல்லா ஆழ்ந்து தூங்கின பிறகு நம்ம என்ன ஆகிறோம்னு நமக்கு தெரியாது. மறுநாள் காலையில நம்ம எழுந்த பிறகுதான் நேத்து அது வரைக்கும் நம்ம நினைவுகள் என்ன இருந்ததுன்னு மைண்ட்ல எதுவும் இருக்காது. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுந்த பிறகு நேத்து எங்க விட்டோம், என்ன வேலை செய்யணும்ன்றது காலையில எழுந்த பிறகு நம்ம எழுந்து நடத்து நம்முடைய வேலைகளை நம்ம செய்கின்றோம் இல்லையா. அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளே அவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் எல்லாரும் நித்திரையில் செல்கின்றோம். அதே மாதிரி அவர் படைக்க ஆரம்பிக்கும் பொழுது மீண்டும் விழித்தெழுந்து நம்மளுடைய செயல்களை நாம வந்து செய்கின்றோம். சோ அதனால இந்த இது வந்து ஏகதண்டவாதிகள் வந்து இந்த உபதேசம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விதுரர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் அந்த மனப்பக்குவத்தை வந்து அவர்கள் ஏற்கனவே சிவனை வழிபடுவார்கள் இல்லையா, அதனால ஏகதண்டத்தை வந்து கொடுத்திருக்காரு அவர் ஆக்சுவலி. ஸோ ஹிமாலயத்தில் தான் காணப்படுகின்றன. அதனால நம்ம என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ அத்வைதம் துவைதம் ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஆச்சாரியாளுடைய ரியலைசேஷன், அந்த ரியலைசேஷன் லெவல் அவங்களுடையது அவ்வளவு இருந்தது அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்ளணும். ஸோ யாருமே வந்து we should not degrade அப்படிங்கறது வந்து நீங்க மனசுல எப்பவுமே புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் துவைதம் மத்வாச்சாரியார் வந்து அவர் என்ன சொன்னார், ஜீவாத்மா பரமாத்மா இருக்கார் என்றது சொன்னார். அதுக்கப்புறம் வந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா ராமானுஜாச்சாரியத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபம் என்பதையும் சொன்னார். அவங்களுக்கு விசிஷ்டாத்வைதம் என்பது நம்ம தெரிந்து கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பிலாசபில நம்ம என்னைக்குமே வந்து தப்பு செய்யக்கூடாது. 4 சம்பிரதாயங்களுமே பகவானிடத்திலிருந்து தோன்றியதுதான். ருத்ர சம்பிரதாயம், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நிம்பர்காச்சாரியார் இதுல வரக்கூடிய அந்த குமார சம்பிரதாயம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரம்மகௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ சம்பிரதாயம். இதுல எந்த சம்பிரதாயமே வந்து தவறான ஒன்று கிடையாது. பட் அவரவர்களுடைய ரியலைசேஷன் வச்சு அந்த சம்பிரதாயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நடந்து செல்கின்றது. இதை வந்து நாம புரியுது. ஆனா பிற்காலத்துல வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அவரவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து மாற்றி அமைத்ததுனாலதான் தவறாக செல்கின்றது. ஸோ அதனால எப்படி பிலாசபி சொல்லிட்டு போனாங்களோ அதை வந்து அப்படியே புரிந்து கொள்ள வேண்டும். we don't have any authority to change it. அது எப்பவுமே நீங்க புரிந்துக்க. ஐ திங்க் ஹோப் ஆல் த சீனியர் டிவோட்டிஸ்க்கு இது வந்து புரிஞ்சிருக்கும். ஐ கேம் டு நோ சம் இஷ்யூஸ். ஸோ அதனாலதான் நான் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஸோ யார் வாசிக்கிறீங்க? ஐ திங்க் பத்மா மாதாஜி. பிரேமா. ஓகே, பிரேமா மாதாஜி வாசிங்க. அஜாத சத்ரு கிருத மைத்ரே சுதாக்னி விப்ரா நத்வா திலகோ பூமி ருக்மைஹி கிரஹம் பிரவிஷ்டோ குரு வந்தனாயஹ நா சாபஸ்யத் பிதரௌ சௌபலீம் ச. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஜாத சத்ரு கிருத மைத்ரோ குதாக்னிர் விப்ரா நத்வா திலகோ பூமி ருக்மைஹி கிருஹம் பிரவிஷ்டோ குருவந்தனாய நச்சாபஸ்யத் பிதரௌ சௌபலீம் ச. அஜாத பிறக்காத, சத்ரு எதிரி, கிருத நிறைவேற்றிய பின், மைத்ர தேவர்களின் வழிபாட்டை, குத அக்னி அக்னியில் நெய்வார்த்து, விப்ரான் பிராமணர்களை, நத்வா வணங்கி, திலகோ பூமி ருக்மை தானியங்கள், பசுக்கள், நிலம் மற்றும் தங்கம் ஆகியவற்றுடன் கிருஹம் மாளிகைக்குள் பிரவேசித்த பின், குருவந்தனாய முதியோரை வணங்க, ந இல்லை, ச மேலும், அபஸ்யத் காணப்பட, பிதரவ் அவரது மூத்த இளைய தந்தையர்களையும், சௌபலீம் காந்தாரியையும் ச கூட. மொழிபெயர்ப்பு. எதிரியே இல்லாத யுதிஷ்ட மகாராஜன் சூரிய தேவனை வணங்கி பிராமணர்களுக்கு தானியங்கள், பசுக்கள், நிலம் மற்றும் தங்கம் ஆகியவற்றை அளித்து அவர்களை வணங்கி தமது சந்தியாவந்தனத்தையும் அக்னிகோத்திரத்தையும் முடித்து கொண்ட பின், வயது முதிர்ந்தவர்களை வணங்குவதற்காக அரண்மனைக்குள் பிரவேசித்தார். ஆனால் அவரது மூத்த இளைய தந்தையர்களையும் சுபலராஜனின் மகளான அவரது பெரியம்மாவையும் அங்கு காணவில்லை. பொருளுரை. யுதிஷ்ட மகாராஜன் நாள்தோறும் குடும்பஸ்தர்களின் புண்ணியமான கடமைகளை தவறாமல் நிறைவேற்றி வந்தார். எனவே அவர் புனிதமான அரசராவார். இல்லறவாசிகள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பிரார்த்தனைகளாலும்
அக்னிஹோத்திரத்தாலும் நிலம், தானியங்கள், பசுக்கள் மற்றும் தங்கம் ஆகியவற்றை பிராமணர்களுக்கு தானம் செய்வதாலும் இறுதியாக வயது முதிர்ந்தவர்களுக்கு தகுந்த மரியாதையும் வணக்கத்தையும் செலுத்துவதன் மூலமாகவும் வீட்டில் உள்ள விக்கிரகங்களை அவர்கள் வழிபட வேண்டும். சாஸ்திர கட்டளையை நிறைவேற்ற தயாராக இல்லாதவன் புத்தக அறிவினால் மட்டும் நல்ல மனிதன் ஆகிவிட முடியாது. இன்றைய குடும்பஸ்தர்கள் தாமதமாக உறங்கி எழுந்து மேற்கூறிய எந்த காலை கடமைகளையும் செய்யாமல் படுக்கையிலேயே தேநீர் அருந்துகின்றனர். பெற்றோரின் இப்பழக்க வழக்கங்களையே குழந்தைகளையும் பின்பற்றுகின்றனர். எனவே ஜனத்தொகை முழுவதும் நரகத்தை நோக்கி சரிந்து கொண்டிருக்கிறது. சாதுக்களுடன் இவர்கள் சகவாசம் கொண்டால் அல்லாது இவர்களிடமிருந்து எந்த நற்குணத்தையும் எதிர்பார்க்க முடியாது. திருதராஷ்டிரரை போன்ற பௌதிகவாதி விதுரரை போன்ற சாதுவிடமிருந்து உபதேசம் பெற்று நவீன வாழ்வின் களங்கங்கள் இருந்து தூய்மை பெற வேண்டும். யுதிஷ்ட மகாராஜனால் திருதராஷ்டிரரையும் விதுரரையும் காந்தாரியையும் அங்கு காண முடியவில்லை. எனவே அவர்களை காண ஆவல் கொண்டு திருதராஷ்டிரன் அந்தரங்க காரியதர்சியான சஞ்சயனிடம் அவர் விசாரித்தார். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதா. எஸ், ஹரே கிருஷ்ணா. ஸோ அஜாதசத்ரு கிருத மைத்ரே சுதாக்னிர் விப்ராநத்வா திலகோ பூமி ருக்மைஹி கிருஹம் பிரவிஷ்டோ குருவந்தனாய நாசாபஸ்யத் பிதரோ சௌமியவலீம் ச. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எதிரியே இல்லாத, அதாவது இந்த பிரபஞ்சத்தை, இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த அதாவது பரதகண்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா, பரதகண்டம் என்பது எல்லா கான்டினென்ட்ஸும் சேர்ந்துதான் அப்ப இருந்தது. இப்பதான் எல்லாம் நம்ம எல்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சாச்சு. ஸோ அப்படிப்பட்ட இந்த என்டையர் புவியையே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்டவர்கள் பரதம் என்று அப்பொழுது கூறப்பட்டது. ஆனா இப்ப எல்லாமே பிரிஞ்சாச்சு. ஸோ அப்படி எதிரிகளே இல்லாத அந்த யுதிஷ்ட மகாராஜன் சூரிய தேவனை காலையில எழுந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது சூரிய தேவனை வணங்குவது, அக்னிஹோத்திர ஹோமம் செய்வது. இப்பொழுது கூட நிறைய பேர் வீட்டுல செய்கிறார்கள் அக்னிஹோத்திர ஹோமம். ஸோ தட் வில் பியூரிஃபை த என்டையர் அட்மாஸ்பியர் ஆக்சுவலி. ஸோ பிராமணர்களுக்கு தானியங்கள், பசுக்கள் எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு முன்னாடியே இழக வேண்டிய அந்த அந்த பழக்க வழக்கங்களை நாம வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எழுந்து குளிச்சு பூஜை பண்றது இது எல்லாமே வந்து பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல எல்லாம் இருந்தது. ஆனா இப்ப நாம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நைட்டெல்லாம் முழிச்சிருந்து கூட காலையில தூங்குறோம். அதாவது அந்த ஒரு பழக்க வழக்கத்திற்கு நாம் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு இருக்கோம். ஸோ ஆகியவற்றை அளித்து அவர்களை வணங்கி தனது சந்தியாவந்தனத்தையும் அக்னிஹோத்திர ஹோமத்தை முடித்து கொண்ட பின் வயது முதிர்ந்தவர்களான தன்னுடைய பெரியப்பா பெரியம்மாவை பார்க்க அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்றார். ஸோ அதை அவர்கள் அங்கு இல்லை என்பதை அவர் வந்து புரிந்து கொண்டார் ஆக்சுவலி. ஸோ யுதிஷ்ட மகாராஜன் பாத்தீங்கன்னாக்கா நாள்தோறும் குடும்பஸ்தர்களின் புண்ணியமான கடமைகளை தவறாம நிறைவேற்றுவார். ஒரு கிரகஸ்தன் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஆக்டிவா ஹெட்டா நடத்தி செல்பவர் செய்ய வேண்டிய கடமை இது ஆக்சுவலி. எனவே அவர் புனிதமான அரசர் ஆவார். இல்லறவாசிகள் அதிகாலையில் எழுந்து குடித்துவிட்டு பிரார்த்தனைகளாலும் அக்னிஹோத்திரத்தாலும் நிலம், தானியங்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களுக்கு செய்வது. இறுதியாக வயது முதிர்ந்தவர்களுக்கு தகுந்த மரியாதை, வணக்கம். வீட்டுல வந்து எழுந்து குளிச்சுட்டு டெய்லி எந்த குழந்தைகள் வந்து தாய் தந்தையை சேவிக்கிறாங்களோ அவங்களுடைய லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாசிட்டிவாகவே அமையும் அப்படிங்கறத வந்து நிறைய இடங்கள்ல வந்து சொல்லப்படுவது. இதுதான் வந்து அதனாலதான் எப்பவுமே நம்ம வீட்டுக்கு கூட யாராவது அதிதிகள் வந்தாலும் அவர்களையும் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து மரியாதையோட ரிசீவ் பண்ணி, நம்ம வீட்டுல பிள்ளைகள் இருந்தால் அந்த அதிதிகளுக்கு காலையில் பாத்தீங்கன்னாக்கா சேவிக்கிறதுக்கான அந்த பழக்க வழக்கத்தை நாம வந்து கண்டிப்பாக கற்றுக் கொடுக்க வேண்டும். ஸோ தட் இஸ் த குட் ஹேபிட். அந்த சேவை செய்யும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா அவர்கள் வந்து அந்த சப்மிசிவ் நேச்சரை வந்து அவர்கள் வந்து அவர்களுடைய பாடி லாங்குவேஜ்லயும் சரி அவங்களுடைய ஸ்பீச்லயும் அவங்க வந்து எடுத்துட்டு வருவாங்க. ஸோ சேவிக்கிறது என்றால் இப்படி பண்றது, இப்படி போறது அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அதாவது சும்மா கையை தூக்கி வணக்கம் சொல்றது, தட் இஸ் நாட் த சேவகம். ஸோ உடலை வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழே அதாவது குனிந்து அவர்களுடைய பாதங்களுக்கு வந்து நாம வந்து சேவிக்கணும். பாதங்களை எப்பொழுதுமே ஒருத்தருக்கு நாம சேவிக்கிறோம்னாக்கா அவர்களுடைய பாதங்களை தொட்டு சேவிக்க கூடாது. ஏன்னா நாம ஸ்பரிசிக்கும் பொழுது அவர்களுடைய வைப்ரேஷன், அதாவது நம்ம தொடுதலுடைய வைப்ரேஷன் வந்து அவங்க நமக்கு ஆசீர்வாதம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால கொஞ்சம் ஒரு அடி விட்டு பின்னாடி நம்ம என்னைக்குமே கீழே விழுந்து சேவிக்கலாம். ஸோ அவர்கள் என்ன அருள் புரிகிறார்கள், நீங்க எங்கேயாவது பாருங்க ஆச்சாரியார்கள் எல்லாருமே
காலத்தொடவே அனுமதிக்க மாட்டார்கள். இதை நீங்க யூ கேன் அப்சர்வ் எனிவேர். அந்த மாதிரி தெரியாம தொடுவாங்களே வழிய, அதர்வைஸ் அவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா தூரமா ஒதுங்கிக்குவாங்க. ஸோ ஏன்னா நமக்கு அவர்கள் அருள் புரியணும்னு நினைக்கிறாங்க. நமக்கு என்ன நமக்கு வந்து குறைந்திருக்கின்றது, என்ன குறைபாடு இருக்கோ அந்த குறைபாடுக்கான அனுகிரகம் கண்டிப்பாக ஒரு ஆச்சாரியாலோ ஒரு குருவோ வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஆனா அவர்களுடைய பாதங்களை நம்ம வந்து தொட்டு ஸ்பரிசிக்கும் பொழுது நம்மளுடைய வைப்ரேஷன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அங்க டிஸ்டர்பன்ஸ் வரும். அதனால எப்பவுமே கொஞ்சம் பின்னாடி இருந்து நம்ம வந்து சேவிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு என்ன குறை இருக்கோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்கான அருள் வந்து அந்த குருவால வந்து கண்டிப்பாக வழங்க முடியும். சோ அவ்வாறு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய் என்பவள், தாயை யார் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஜிக்கின்றார்களோ அவர்கள் கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் வந்து தோற்றதாக சரித்திரமே கிடையாது. சோ தாயை சேவிக்கிறவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கை வந்து நன்னிலையில் வந்து அமையும். அவர்கள் எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, இந்த வாழ்க்கையில ஏற்றங்கள் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்கும். தர்மமான முறையில பாத்தீங்கன்னாக்கா அந்த தாய் என்பவளுடைய அருள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் வந்து, தாயை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பார்க்கிறதே அவங்க மூலியமா தான் இந்த பிரபஞ்சம் இல்லையா? சோ 10 திங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 10 மாசம் நம்ம சுமந்து இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து அவள் நம்மளை வந்து அறிமுகப்படுத்துகிறாள். சோ அந்த ஜீவனை கொடுத்து அவளை வந்து நாம வந்து டெய்லி நமஸ்கரிப்பது என்பது நம்மளுடைய முன்னேற்றங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வழிகாட்டியாக அமைகின்றது. சோ சாஸ்திர கற்றை இதெல்லாமே அந்த காலத்துல இருந்தது. சோ நாம கூட மகாபாரதம் சீரியல்ல பாருங்க. சோ அங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த பாண்டவர்கள் இருந்தாலும் சரி, கௌரவர்கள், அப்படிப்பட்ட துஷ்டனான துரியோதனனாக இருந்தாலும் பெரியவர்களை அவன் சேவிப்பான். சோ நீங்க அந்த சீரியல் பார்க்கும் பொழுது கூட நீங்க அதை பார்க்கலாம். சோ தட் இஸ் த கல்ச்சர். அது நம்மளுடைய இதுலயே வந்து வந்தது. அந்த கல்ச்சரை நாம வந்து எல்லாமே இப்ப வந்து மாற்றி அனுப்பிச்சிட்டோம். நம்ம வந்து ரொம்ப பிராக்டிக்கலா வந்து இதெல்லாமே யாருமே வந்து ஏத்துக்கக்கூடிய, நாமளே செய்யறது கிடையாது. ஃபர்ஸ்ட் பெரியவர்களாகிய நாமே அதை வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைகள் வந்து நம்மளை பார்த்துதான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த காலகட்டங்கள்ல இருந்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதனாலதான் அந்த சப்மிசிவ் நேச்சர், அந்த வழியா பெரியவர்கள் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய மனப்பக்குவம், இது எல்லாமே இருந்தது. ஆனா நம்ம இப்ப எல்லாம் நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிட்டோம். ஸோ பாரம்பரிய குடும்பம் இதுவே நமது கம்மியாயிடுது. ஸோ இன்றைய குடும்பஸ்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா தாமதமாக உறங்கி எழுந்து மேற்கூறிய எந்த காலை கடமைகளையும் செய்யாமல் படுக்கையிலே வந்து காஃபி டீ எல்லாமே, காஃபி டீ குடிக்கவே கூடாது. தட் இஸ் மோர் தாம்சிக். ஸோ பெரியவா இதுல கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் அனுமதிக்கவே மாட்டார் அப்படிங்கறது வந்து நான் நிறைய இதுல படிச்சிருக்கேன். ஸோ காஃபி ஷுட் நாட் பி கிவன். ஏன்னா அதுல வந்து கெஃபேன் இருக்கு. ஸோ அதாவது இன்டாக்சிகேஷன். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வி ஷுட் அவாய்ட் காஃபி. ஸோ எனவே ஜனத்தொகை முழுவதும் நரகத்தை நோக்கி சரிந்து கொண்டிருக்கின்றது. தட் இஸ் ரைட். குட் கல்ச்சர்ல இருந்து நாம என்ன ஆகிறோம், வி ஆர் மூவிங் டுவர்ட்ஸ் த பேட் திங்ஸ் அப்படிங்கிறது வந்து எந்த நற்குணத்தையும் எதிர்பார்க்க முடியாது. திருதராஷ்டிரை போன்ற பௌதிகவாதி விதுரரை போன்ற சாதுவிருந்து உபதேசம் பெற்று நவீன வாழ்வின் கலங்கங்களிலிருந்து தூய்மை பெற வேண்டும். சோ யுதிஷ்ட மகாராஜனால் அவங்க 2 பேருமே அங்க பார்க்காத முடியாதனால அவருடைய அந்தரங்கக்கார சஞ்சயனிடம் எங்கே அவர்கள் என்று வினவுகின்றார் யுதிஷ்டர். சோ பதம் 32. தத்ர சஞ்சயம் ஆசீனம் பப்ரசோத் விக்னக மானசக காவல் கனே க்வனஸ் ததோ தாதோ வர்த்ருதோ ஹனீஸ்த நேத்ரயோஹ. எஸ், யார் வாசிக்கிறீங்க? விஜயகுமாரி வாசிக்கிறோம் மாதாஜி. வாசிங்க. தத்ர சஞ்சயம் ஆசினம் பப்ரசோத்விக்ன மானசக காவல் கனேக்வ நஸ்ததோ விருத்தோ ஈனஸ்ச நேத்ரயோகோ. தத்ர அங்கு சஞ்சயம் சஞ்சயனிடம் ஆசினம் அமர்ந்திருந்த பப்ரச்ச அவர் வினவினார். உத்விக்ன மானசக கவலையுடன் காவல் கனே காவல் கணரின் மகனான சஞ்சயன் குவ எங்கே ந நமது தாதா பெரியப்பன் விருத்த வயது முதிர்ந்த ஈனச்ச இல்லாதவரும் நேத்ரையோ கண்கள். மொழிபெயர்ப்பு. யுதிஷ்ட மகாராஜன் அங்கு அமர்ந்திருந்த சஞ்சயனை நோக்கி திரும்பி கவலையுடன் வினவினார். ஓ சஞ்சயா, வயது முதிர்ந்தவரும் குருடனும் ஆன நம் பெரியப்பா எங்கே? எஸ், அதே அவ்வளவுதான். ஐ திங்க் நிறைய எக்ஸ்பிளனேஷன் இல்ல. சோ எங்கன்றது ஒரு கொஸ்டின் வந்து இங்க கேட்கின்றார். தத்ர சஞ்சயம் ஆசீனம் பப்ரசோத் விக்னஹ மானசஹ காவல்கனே க்வனஸ் தாதோ விருதோ ஹனீஷ
நேத்ரயோக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு கண்கள் இல்லை, அதாவது பார்வை இல்லை என்பதையும் அவர் வந்து சொல்கின்றார். சோ இங்கே அமர்ந்திருந்த என்னுடைய வயது முதிர்ந்தவரும் என்னுடைய அதாவது பார்வையற்றவருமான என்னுடைய பெரியப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். ஆக்சுவலி பதம் 33 அம்பாசஹத புத்ரார்த்த பித்ருவயக கதஹ சுஹுத்ருஹுத் அபிமை அக்ரு பிரஹத்ஞே ஹதஹ பந்துஷா பாரயாய ஆசம் சமானஹ சமலம் கங்காயம் துக்ஹிதோ ஹபதத். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? கண்டினியூ பண்ணிட்டுங்களா மாதாஜி? இல்ல இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம். எனிவே டெய்லி இனிமே வாசிப்போம், இது போவோம் வருஷ கணக்குல. டோன்ட் வரி. ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சம்பாஹத புத்ரார்த்த பித்ருவ்யக்வகத சுக்ருத் அபிமை அக்ருத பிரஜ்ஞே ஹதபந்து சபார்யயா ஆசம் சமான சமலம் கங்காயம் துக்கிதோபதத். அம்பா பெரியம்மா, ச மற்றும் ஹதபுத்ரா எல்லா மகன்களையும் இழந்து விட்டவளான, ஆர்த்தா வருத்தத்துடன், பித்ருவ்ய சிற்றப்பா விதுரர், குவ எங்கே, கத சென்றனர், சுக்ருத் நலம் விரும்பியான, அபி அல்லது, மயி என்னிடம், அக்ருத பிரஜ்ஞே மனதிற்கு பிடிக்காத, ஹதபந்து எல்லா மகன்களையும் இழந்து விட்டவரான, ச திருதராஷ்டிரர், வாரியையா அவரது மனைவியுடன், ஆசம் சமான சந்தேகத்துடன், சமலம் குற்றங்கள், கங்காயம் கங்கை நீரில், தூக்கியத மனக்கவலையுடன், அபதத் விழுந்துவிட்டனர். மொழிபெயர்ப்பு. என் நலனில் அக்கறை கொண்டிருந்த சிற்றப்பா விதுரரும் மகன்களின் மரணத்தால் பெருந்துன்பத்திற்கு உள்ளாகி இருந்த பெரியம்மா காந்தாரியும் எங்கே? என் பெரியப்பாவான திருதராஷ்டிரர் அவரது எல்லா மகன்களும் பேரன்களும் மரணமடைந்ததால் அதிக வருத்தத்திற்கு உள்ளாகி இருந்தார். நான் மனதிற்கு பிடிக்காதவன் ஆகிவிட்டேன் என்பதில் சந்தேகமில்லை. எனவே என் குற்றங்களை பெரிதாக எடுத்துக்கொண்டு மனைவியுடன் அவரும் கங்கையில் மூழ்கினாரா? பொருளுரை. பாண்டவர்கள், குறிப்பாக யுதிஷ்டிர மகாராஜனும் அர்ஜுனனும் குருஷேத்திர போரின் பின்விளைவுகளை எண்ணி பார்த்ததால் போரை நிறைவேற்ற தயங்கினர். பகவானின் விருப்பப்படியே யுத்தம் நிறைவேறியது. ஆனால் முன்பு அவர்கள் நினைத்ததை போலவே குடும்பத்தில் இப்பொழுது பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. திருதராஷ்டிரர் மற்றும் காந்தாரி ஆகியோரின் மோசமான நிலைமையை பற்றி யுதிஷ்டிரர் உணர்ந்திருந்தார். எனவே அவர்களது வயதான பருவத்திலும் துக்கம் மேலிட்ட நிலையிலும் அவர்களை நன்கு கவனித்துக் கொண்டார். ஆகவே அரண்மனையில் அவர்களை காணாத போது இயல்பாகவே அவருக்கு சந்தேகம் எழுந்தது. கங்கையில் மூழ்கி இறந்திருப்பார்களோ என்று எண்ணினார். தந்தையற்ற பாண்டவர்களுக்கு திருதராஷ்டிர மகாராஜன் எல்லா ராஜரீகமான வசதிகளையும் அளித்திருந்தார். அதற்கு கைமாறாக திருதராஷ்டிரனின் எல்லா மகன்களையும் அவர் குருட்சேத்திர போரில் கொன்றுவிட்டார். பக்தி மிகுந்தவரான யுதிஷ்டர் தவிர்க்க முடியாத அவரது கெட்ட செய்கைகள் அனைத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டார். திருதராஷ்டிரரும் அவரது சகாக்களும் செய்த குற்றங்களை அவர் எண்ணி பார்க்கவே இல்லை. பகவானின் விருப்பப்படி திருதராஷ்டிரர் அவரது சொந்த குற்றங்களின் பலன்களை அனுபவித்து விட்டார். ஆனால் யுதிஷ்டரோ தவிர்க்க முடியாத தமது சொந்த குற்றங்களை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருந்தார். இதுவே ஒரு நல்ல மனிதரான பக்தரின் இயல்பாகும். பக்தர் ஒருவர் பிறரிடம் குற்றம் காணாமல் தமது சொந்த குற்றங்களை மட்டுமே கண்டுபிடித்து இயன்றளவு அவற்றை திருத்திக் கொள்ள முயல்வார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ த ஹையஸ்ட் குவாலிட்டி ஆஃப் எ டிவோட்டி. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அம்பா சஹத புத்ராத்த பித்ருவயக கதஹ சுஹுருத்தஹ அபிமய்ய அக்ருத பிரஜ்ஞேன ஹத பந்துஸ்ய பார்யாயஹ ஆசம் சமானஹ சமலம் கங்காயம் துக்கிதோ பதத். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பகவான், அதாவது நம்ம யுதிஷ்டர் என்ன கேட்கின்றார், இவர் சஞ்சயன் கிட்ட, எனது நலனின் அக்கறை கொண்ட சிற்றப்பா எப்பொழுதுமே பாண்டவர்களுடைய நலனை அக்கறை கொண்டவர் தான். சோ சிற்றப்பா விதுரரும் மகன்களின் மரணத்தால் பெருந்துயரத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய பெரியம்மா காந்தாரியும் எங்கே அப்படின்னு விரமிக்கிறார். சோ அதே மாதிரி பெரியப்பாவும் எங்கே, அதான் நான் மனதிற்கு பிடிக்காதவன் தான். ஏன்னா யாருமே நம்முடைய பிள்ளைகளை கொன்றவனை அவ்வளவு சுலபத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கண்டிப்பாக இருக்காது இல்லையா?
சோ நான் மனதிற்கு பிடிக்காதவன் ஆகிவிட்டேன் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய குறையை தான் நாம சொல்லிக்க முடியும். அடுத்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே சதா சர்வகாலமும் அடுத்தவர்களை சுட்டி காட்டுவதை விட நாம அவர்கள் நம்மளை வந்து இவ்வாறு நினைப்பதற்கு நம்ம எங்க லேகிங் ஆனோன்றதை வந்து பாத்தீங்கன்னாக்கா யோசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ரெட்ரோஸ்பெக்ட் அவர் செல்ஃப், வாட் மேட் தெம் டு பிகம் அஃபெண்டிங் அப்படிங்கிறது. அதற்கான ரூட் காஸ் அனாலிசிஸ் நம்ம பண்ணி தான் ஆகணும். எதனால் அவர்கள் நம்மளை பார்த்து இவர்கள் வந்து இவ்வளவு ஃபீல் பண்றாங்கன்றத வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ளும். அதுல வந்து நியாய தர்மம் இருக்கான்றதையும் நம்ம பார்க்கணும். நாம் என்ன தவறு இழைத்தோம், தவறு இழைக்கவில்லையா அப்படிங்கிறதையும் நாம வந்து யோசிக்கணும். ஸோ அந்த மனப்பக்குவம் வந்து நம்ம யுதிஷ்டிர மகாராஜனுக்கு இருந்தது. ஸோ எனது குற்றங்களை, ஆனா அங்க போரினுடைய தர்ம பிரகாரம் பாண்டவர்கள் எந்த தவறும் இழைக்கவில்லை. ஆனா நம்ம ஒரு நார்மலான ஒரு ஃபேமிலி லெவல்ல எடுத்துக்கும் பொழுது அவர்களுடைய பிள்ளைகளை நாம போர்ல கொன்னுட்டோமே என்ற அந்த ஃபீலிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டிரனுக்கு இருக்கின்றது. சோ அவரும் கங்கையில் சென்று மூழ்கி விட்டாரா, அதான் அவரும் தன்னை அந்த கங்கையில போய் மூழ்கி செஞ்சு கொண்டாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறான் ஆக்சுவலி யாரு, யுதிஷ்டிரன். சோ யுத்தமும் நிறைவேற்றப்பட்டது. சோ யுத்தம் வந்து நடந்தது பாண்டவர்களுடைய இது கிடையாது, டிசிஷன் கிடையாது. போர்னுடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவத்கீதையிலே வந்து அர்ஜுனன் வந்து முதல் அத்தியாயத்திலே வந்து பாத்தீங்கன்னா போர் புரிய மாட்டேன்னு சொல்றான். ஏன்னா அதனுடைய விளைவுகளை பார்த்துதான் அவன் போர் புரிய மாட்டேன்னு சொல்றான். ஆனா வந்து அங்கே தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கு கண்டிப்பாக போர் புரிந்துதான் ஆக வேண்டும் என்று அந்த 18 அத்தியாயங்கள்ல வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த போதனைகள் எல்லாமே கொடுக்கின்றார். அதே மாதிரிதான் அதையெல்லாம் கேட்ட பிறகு அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கர்ம யோகியாக இருந்து இந்த போரை வந்து நடத்தி கொடுக்கணுன்ற டிசிஷனுக்கு வந்து அதையும் செய்கிறார்கள். சோ ஆனா இந்த ஒரு இது வந்து அஸ் அ ஃபேமிலியா எடுத்துக்கும் பொழுது அதை அவங்களால வந்து ஜீர்ணிக்க முடியவில்லை. சோ இந்த குருட்சேத்திர போரில் கொன்றுவிட்டனர். பக்தி மிகுந்தவரான யுதிஷ்டர் தவிர்க்க முடியாத அவரது கெட்ட செய்கைகள், தவிர்க்க முடியாது, எதுவுமே அவர் கையில கிடையாது. பகவானுடைய கட்டளை அதை ஏற்றவர்கள் நடந்தார்கள். சோ அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் எதுவுமே கிடையாது அங்கே. இது எல்லாமே இயற்கையினுடைய இது நடக்க வேண்டிய சூழலை, அது வந்து தக்க காலத்தில் எல்லாமே நடக்கும் என்பது போல அவருடைய திருவிளையாடல் வந்து கண்டிப்பாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சோ திருதராஷ்டிரம் அவரது சகாக்களும் செய்த குற்றங்கள் அவரை எண்ணி பார்க்கவே இயலவில்லை. அவரால் பகவானின் விருப்பப்படி திருதராஷ்டர் அவர் சொந்த குற்றங்கள் பலன்களை அனுபவித்து விட்டார். சோ திருதராஷ்டிரர் ஆனா பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு இருந்த பொறாமை இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசை, அதாவது இந்த அரண்மனை மீது, அதாவது இந்த அரச பதவி மீது இருந்த பேராசை, மோகம், இது எல்லாம் தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த அழிவுக்கே ஒரு காரணம் ஆயிற்று. ஆனால் யுதிஷ்டரோ தவிர்க்க முடியாத தமது சொந்த குற்றங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தார். He didn't justify, அவர்கள் அவ்வாறு செய்தார்கள் அதனால நான் இப்படி செஞ்சேன் அப்படிங்கிற ஜஸ்டிபிகேஷனே வந்து பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டர் எடுத்துட்டு போல. அவர் செய்தது அவருடைய கர்மங்கள் அப்படிங்கறத வந்து விட்டுட்டு நாம என்ன தவறு இழைத்தோம் அப்படிங்கறது வந்து நாம என்னைக்குமே அனலைஸ் பண்ணணும். சோ இங்கே வந்து அவர்கள் குற்றமே இழைக்கவில்லை என்றாலும் உயிரை கொள்வது பாவம் என்பதை உணர்ந்த அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா போர்ல இவர்களுடைய மாண்டார்கள் இல்லையா, கௌரவர்கள் எல்லாம் மாண்டார்கள். சோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நினைத்து கொள்கிறார். இதுவே ஒரு நல்ல மனிதரான பகவத் பக்தரின் இயல்பாகும். ஸோ ஒரு பக்தனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டியை, ஹையஸ்ட் குவாலிட்டியை வந்து இங்கே வந்து நினைவு கூறப்படுகின்றது. ஸோ பக்தர் ஒருவர் பிறரிடம் குற்றம் காணாமல் தனது சொந்த குற்றங்களை மட்டுமே கண்டுபிடித்து அளவுக்கு அதை திருத்திக் கொள்ள முயல்வார்கள். மீண்டும் அதே தவறை வந்து செய்ய மாட்டார்கள். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 34. பிதரி உபரதே பாண்டவ் ஸ்வரானா சுஹ்ருத சூஷன் அக்ஷதாம் அரக்ஷதாம் அவ்யஸ்தனஹ பித்ருபௌக கதாவ் இதஹ. சோ யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. பிதரி உபரதே பாண்டவ் சர்வான் சுக்ருத சிசூன் அரக்ஷதாம் வியசனத பித்ருவ்யௌக கதாவ் இதஹ. பிதரி என் தந்தை, உபரதே இறந்ததும், பாண்டவ் பாண்டு மகாராஜன், சர்வான் அனைவரும், நாங்கள், சுக்ருத நலம் விரும்பிகள், சிசூன் சிறு குழந்தைகள், அரக்ஷதாம் காப்பாற்றினர், வியஸ்னத எல்லா வகையான ஆபத்துகளிலிருந்தும், பித்ருயவ் தந்தையர், எங்கே, கதவ் கிளம்பி சென்றனர், இங்கிருந்து. மொழிபெயர்ப்பு: என் தந்தை பாண்டு இறந்த பொழுது நாங்கள் அனைவரும் சிறு குழந்தைகளாக இருந்தோம். இவ்விரு தந்தையரும் எல்லா துன்பங்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்தனர். அவர்கள் எப்பொழுதும் எங்கள் நலனில் அக்கறை கொண்டிருந்தனர். ஐயோ, அவர்கள் எங்கே சென்று விட்டனர்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மேலும்
அதாவது நினைவு கூறுகின்றார். சிறு வயதிலிருந்து அவர்களால் காப்பாற்ற விதுரர் எல்லா இடங்களிலுமே லைக் எப்படி பீஷ்மதேவர் பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வகாலம் இவருடைய ரட்சணைக்காக அவர் வந்து பாடுபட்டாரோ, பாண்டவர்களுடைய ரட்சணை வந்து பீஷ்மராலையும் விதுரராலையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்து சில சமயங்களில் இன்டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரனாலும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவருடைய அட்வைஸ் பீஷ்மருடைய அட்வைஸால அவர்களுக்கு பாதுகாப்பும் வந்து கொடுக்கப்பட்டது. இல்லைன்னா நம்ம துரியோதனன் அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் வந்து அப்படியும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களை கொல்வதற்கு நிறைய தடவை ட்ரை பண்றாங்க. சோ அந்த இதுல இருந்தும் பாத்தீங்கன்னாக்கா காப்பாற்றப்படுகிறார்கள். பிதரி உபரதே பாண்டவ் சர்வான்னா சுஹ்ருதஹ சிசூன் அக்ஷ அரக்ஷ ரக்ஷதாம் வியாசனதஹ பித்ருவௌ கதாவிதஹ. சோ எனது தந்தை இறந்த பொழுது நாங்கள் அனைவரும் சிறு குழந்தைகளாக இருந்தோம் இல்லையா. வனத்திலிருந்து தான் அவர்கள் எல்லாம் அழைத்து வந்தார்கள். இவ்விரு தந்தையரும் எல்லா துன்பங்களிலும் என்னை பாதுகாத்தனர். அது பெரியப்பாவும் சரி சிற்றப்பாவும் சரி. அவர்கள் இப்பொழுது எங்கள் நலனில் எப்பொழுதுமே அக்கறை கொண்டிருந்தனர். அவர்கள் எங்கே சென்று விட்டனர் அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து வைக்கிறார். சோ நான் இன்னைக்கு இதோட ஒன்னு படிச்சிடலாமா? ஒன்லி ஒன் வாசிக்கலாம். படிக்கலாம் மாதாஜி. எஸ். சூத உவாச்ச. நெக்ஸ்ட் ஸ்லோகம். கிருபயா ஸ்நேஹ கைவல்ய பாஹாத் சூதோ விரதः கர்ச்சிதः ஆத்மேஸ்வரம் அக்ஷானா அசக்ஷானோ நா பிரப்யாத் பரத்யாதி பீடிதः. எஸ். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒருத்தர் ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிக்க. சரி மாதாஜி. சூத உவாச்ச கிருபயா ஸ்நேஹ வைக்லவ்யாத் சுதோ விரஹ கர்ச்சிதः ஆத்மேஸ்வரம் அசக்ஷானோ பிரத்யாஹாதி பீடிதः. சூத உவாச்ச சூத கோஸ்வாமி கூறினார், கிருபயா இரக்கத்தின் காரணத்தால், ஸ்நேக வைக்லவ்யாத் ஆழ்ந்த அன்பினால் ஏற்படும் மனக்கலவரம், ஆத்மேஸ்வரன் அவரது தலைவர், அசக்ஷான காணாததால், ந இல்லை, பிரத்யாக பதிலளித்தார், அபி பீடிதக பெருந்துன்பத்தினால் பீடிக்கப்பட்டு. மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், தன் தலைவராகிய திருதராஷ்டிரனை காணாததால் இரக்கமும் மனக்குழப்பமும் அடைந்த சஞ்சயன் துன்பத்திற்கு உள்ளானார். மேலும் யுதிஷ்டிர மகாராஜனுக்கு அவரால் தகுந்த பதிலையும் கூற இயலவில்லை. பொருளுரை. சஞ்சயன் நீண்ட காலமாக திருதராஷ்டிர மகாராஜனின் அந்தரங்க காரியதரிசியாக இருந்தவர். இதனால் திருதராஷ்டிரனின் வாழ்க்கை சரித்திரத்தை நன்கு அறியும் வாய்ப்பு அவருக்கு ஏற்பட்டது. மேலும் இறுதியாக தனக்கு தெரியாமலேயே திருதராஷ்டிர வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்பதை அறிந்ததும் அவரது மன வருத்தம் எல்லையை மீறியது. திருதராஷ்டிரனும் அவர் மிகவும் இரக்கம் கொண்டார். ஏனெனில் குருட்சேத்திர யுத்தத்தில் அவர் மக்கள், பணம் முதலான அனைத்தையும் இழந்தார். இறுதியில் அவரும் அவரது மனைவியும் பெரும் ஏமாற்றத்துடன் வீட்டை விட்டே வெளியேற வேண்டியதாயிற்று. விதுரர் திருதராஷ்டிரனின் அக கண்களை திறந்ததால் அவர் இல்லமெனும் இருண்ட கிணற்றிலிருந்து வெளியேறி பெரும் உற்சாகத்துடன் உயர்ந்த வாழ்வை நோக்கி புறப்பட்டு விட்டார் என்பது சஞ்சயனுக்கு தெரியாது. எனவேதான் சஞ்சயன் தன் மனதிற்குட்பட்டவாறு சூழ்நிலை என்னதென்று முடிவு செய்தார். தற்போதைய வாழ்வை துறக்க பின் கிடைக்கும் உயர்ந்த வாழ்வில் ஒருவர் பூரண நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இல்லையெனில் செயற்கையான உடையாலோ அல்லது வீட்டை விட்டு வெளியேறி இருப்பதாலோ ஒருவரால் துறவு வாழ்வில் நீடித்திருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட். துறவரத்திற்கான மனப்பக்குவத்தை நாம் எடுத்து நம்ம இனிமே லைஃப்ல ஃபியூச்சர் லைஃப் எப்படி அமையணும்ன்ற அந்த விஷன் இருக்கணும் நமக்கு எல்லாருக்குமே. ஏதாவது இந்த உலகத்துல பிறக்கின்றோம், வாழ்கின்றோம், இறக்கின்றோம் என்ற இந்த சக்கரத்துல எப்பவுமே சுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம அட்லீஸ்ட் வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல பாத்தீங்கன்னா ஹியூமனுக்கு தான் அந்த இதுவே இருக்கிறது. வேற எந்த ஜீவராசிக்குமே பாத்தீங்கன்னாக்கா பர்பஸ் ஆஃப் லைஃப் பத்தி தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா ஒன்லி பாத்தீங்கன்னா மனித வாழ்க்கைக்கு மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடிய தன்மை, அந்த ஞானம் பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். அந்த ஞானத்தை நாம உபயோகப்படுத்திக்கணும். அதை எப்பவுமே இருட்டிலே வச்சு வைக்க கூடாது. அறியாமையிலே நம்ம அதை நித்திரையிலே தூங்க வைக்க கூடாது. we have to awake. எதற்காக நாம் இந்த உலக வாழ்க்கைக்கு வந்திருக்கின்றோம், இனிமே நாம் என்ன செய்யணும், இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம்தான் என்ன அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளணும். அவ்வாறு நாம புரிந்து கொள்ளும் பொழுது அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பாத்தீங்கன்னாக்கா நற்பாதையில் அமையக்கூடும். இந்த உலக வாழ்க்கையிலிருந்தே நம்ம விடுதலை அடையக்கூடிய மார்க்கம் என்ன என்பதை பகவான் நமக்கு அருள் பாலிக்கிறார். சூத உவாச்ச கிருபயா ஸ்நேக வைகல்ய வயாத்
சூதகோ விரக கர்ச்சிதக ஆத்மேஸ்வரம் ஆசக்ஷானோ நா பிரத்யாஹாதி பீடிதக. அதாவது பாத்தீங்கன்னாக்க சூத கோஸ்வாமி கூறுகின்றார், என்னது அவர் சொல்லுகின்றார், அங்க என்ன நடக்கக்கூடிய சூழலை பத்தி இங்க விவரிக்கின்ற சுத கோஸ்வாமி அவர்கள் நைமிஷரண்யத்தில் இருக்கக்கூடிய ரிஷி முனிவர்களுக்கு. தனது தலைவராகிய திருதராஷ்டிரை காணானதால் இரக்கமும் மனக்குழப்பும் அவருக்கும் தெரியாது. திருதராஷ்டிரர் அவர்கிட்ட சொல்லாமலே கிளம்பிட்டார். அடைந்த சஞ்சயன் துன்பத்துக்குள்ளானார். மேலும் யுதிஷ்ட மகாராஜனுக்கு அவரால் தகுதியான பதிலையும் கூற இயலவில்லை. சோ நாட்டை இழந்தாச்சு, மக்களை இழந்தாச்சு, எல்லாவற்றையுமே இழந்தாச்சு. இனிமே இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது இங்க. அதாவது பௌதீக சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே அவர் இழந்து விட்டார். சோ அதனால இங்க இழப்பதற்கு வேற எதுவும் இல்லை என்பதையும் அவர் உணர்ந்தார். சஞ்சயன் நீண்ட காலமாக திருதராஷ்டிரனுடைய அந்தரங்க காரியதர்சி இல்லையா, அவனுடைய சுபாவம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு நல்லா தெரியும். சோ அந்த போர்னுடைய இது டெலிகாஸ்டே பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயன் மூலியமா தான் திருதராஷ்டிரனுக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த திவ்ய திருஷ்டி மூலம், வியாசதேவருடைய திவ்ய திருஷ்டி மூலியமாக எடுத்துரைக்கப்பட்டது. சோ திருதராஷ்டிரன் அவர் மிகவும் இரக்கம் கொண்டார். ஏனெனில் குருஷேத்திர யுத்தத்தில் அவருடைய மக்கள், அவருடைய ராஜ்யம் எல்லாவற்றையுமே அவர் இழந்தார் இல்லையா. இறுதியில் அவரது மனையும் பெரும் ஏமாற்றத்தோடு வீட்டை விட்டு வெளியேற வேண்டியது ஆயிற்று. விதுரர் திருதராஷ்டிரனின் அகக்கண்களை திறந்தார். சோ ஏன்னா அவனுக்கு புறக்கண்களும் இல்லை, அகக்கண்களும் இல்லை, ரெண்டுமே கிடையாது அவனுக்கு. ஆனா அட்லீஸ்ட் அகக்கண்களை பாத்தீங்கன்னாக்கா ஞானமுடைய விதுரர் பாத்தீங்கன்னாக்கா அதை திறந்து விட்டார். இல்லாமல் இந்த இருண்ட கிரணத்திலிருந்து வெளியேறும் பெரும் உற்சாகத்துடன் உயர்ந்த வாழ்வை நோக்கி புறப்பட்டு விட்டார் என்பது சஞ்சயனுக்கு தெரியவே தெரியாது. எனவேதான் சஞ்சயன் அந்த மனதிற்கு பட்டவாறு சூழ்நிலை என்னதென்று முடிவு செய்தார். தற்போதைய வாழ்வை துறக்க பின் கிடைக்கும் உயர்ந்த வாழ்வில் ஒருவர் பூரண நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். நம்பிக்கை, ஃபெய்த் இல்லாம நம்ம எதையுமே அடையவே முடியாது. கடவுள் இருக்காரா இல்லையான்ற டவுட்டோடய நிறைய பேர் வாழக்கூடிய லோகம் தான் இப்போ இந்த பிரபஞ்சமே. ஏன்னா எதையுமே இந்த புறக்கண்களால் பார்த்தா மட்டும்தான் நம்ம ஒத்துக்கொள்ளக்கூடிய கண்ணால் டைரக்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரத்யக்ஷ பிரமாணம். அந்த பிரத்யக்ஷ பிரமாணத்துலதான் நமக்கு எப்பவுமே நம்பிக்கை. சோ சில சமயத்துல ஹனுமான் பிரமான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ற ஹைப்போதெட்டிக்கல் வே ஆஃப் திங்கிங் நமக்கு வரும் இல்லையா. சோ அதுலயும் யூகங்கள் அமைத்து நம்ம போவோம். ஆனா பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பொழுதுமே யோசிக்கணும். அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அவர் தற்போதைய வாழ்வை துறக்க பின் கிடைக்கும் உயர்ந்த வாழ்வில் பூரண நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இது எல்லா ஜீவராசிகளுக்குமே அப்ளிகபிள். ஆக்சுவலி நமக்கெல்லாம் கூட இது அப்ளிகபிள் தான். பின்னாடி நமக்கு என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். இல்லையெனில் செயற்கையான உடலையோ அல்லது வீட்டையோ விட்டு வெளியேறி இருப்பதால், அதனால வெறுமனே வீட்டை விட்டுட்டு போய் காட்டுல போயிட்டு நம்ம ஒரு எதாவது போட்டுட்டு உட்காந்து நம்ம ஒரு கமண்டலத்துல வச்சுட்டு நம்ம துறவரம் பண்றோன்றது தட் இஸ் ரியலி வேஸ்ட். ரியலைசேஷன் இந்த ஆழ் மனதில் இருந்து வர வேண்டும். அதாவது மனதிலிருந்து வந்தக்கூடிய எந்த ஒரு இதுவுமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வில் பி ஏபிள் டு அச்சீவ். நம்மளால இப்ப காட்டுல போய் இருக்க முடியாது, துறவு பண்ண முடியாது. ஏன்னா தட் இஸ் த என்விரான்மெண்ட் இப்ப நம்ம இருக்கிறது. வீட்டிலேயே பாத்தீங்கன்னாக்கா மனசளவுல நாம இதை பக்குவ நிலையை அடையும் பொழுது அதற்கான மார்க்கத்துல நாம பக்தியோட முன்னேறி செல்ல முடியும். நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன்.